සියලු යටිතල පසුබිම් මුළු විශ්වයේ කඩිනමින් නැවත යථාවත් කරනවා. அதாவது எங்களுடைய கௌரவ ஜனாதிபதிகள் விடுத்த ஆலோசனை என்பது அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் அவர்களுடைய தரவுகளை பெற்றுக் உதவி செய்ய வேண்டும் என்ற விடயத்தை එහින්දා අපිට දැන් තියෙන මේ පිළිබඳව එකිනෙක සාකච්ඡා කරගන්න அதனால் நாங்கள் இது தொடர்பாக ஒன்றாக நாங்கள் கலந்துரையாட வேண்டிய நிர்பந்தம் காணப்படுகிறது. මම දීර්ඝ කතාවක් කරනවට වඩා කැමති මේක සාකච්ඡාවට හරවා ගන්න. அதாவது நான் நீண்ட வகையில் உரையாற்றுவதை விட நல்லது நாங்கள் கலந்துரையாடலை மேற்கொள்வது. අපිට අවශ්‍යයි ජනාධිපතිතුමාගේ අදහස අනුවම උතුරු පළාතේ මේ ආපදා තත්ත්වයේ හේතුවෙන් බිඳ වැටුණු සියල්ල යලි තිබුණු තත්ත්වයට වඩා හොඳ තත්ත්වයකට මේක පරිවර්තනය කරගන්න. அதாவது இந்த வெள்ள அழுத்தத்துக்கு முன்பு இருந்த நிலையை விட மிக சிறந்த நிலைக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. ඒ වෙනුවෙන් කොතරම් මුදලක් වැය වුණත් ඒ කාර්යය අපි කඩිනමින් ඉෂ්ට කරනවා. அதாவது இதற்காக எவ்வளவு வகையான பணங்கள் செலவிட வேண்டி வந்தால் நாங்கள் அவ்வளவு பணங்களை செலவிட்டு செய்வோம். විශේෂයෙන් අපිට මේ ආපදා හේතුවෙන් ආනියත පක්ෂ පීඩාවටපත් පිරිස් සම්බන්ධයෙන් කලකා බලනකොට කොටස් දෙකක් ඇත්තේ සාකච්ඡා කරන්න පුළුවන්. அதாவது இந்த வெள்ள அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பாக நாங்கள் விசேடமாக கலந்துரையாட வேண்டும். அது இரண்டு பிரிவுகளுக்கு அமைவாக அவருடைய வேண்டியை நாங்கள் கலந்தாலோசிக்க வேண்டும். එකක් තමයි මේ පෞද්ගලික දේපල. ஒன்றுதான் தனிப்பட்ட சொத்துக்கள். ඒ යටතේ අපිට ජනාධිපතිතුමා උපදෙස් දුන් පරිදිම මේ 30 වෙනිදාට පෙර ගෙවා නිම කරන්න කියලා දිස්ත්‍රික්ක එකතුමාට උපදෙස් දුන්නා. ඒක තමයි රුපියල් 25000 දීමනාව. அதாவது இந்த மாதம் 30ஆம் தேதிக்கு முன்னர் இந்த சில கொடுப்பனை கொடுத்து முடிக்க வேண்டும் என்று கௌரவ ஜனாதிபதி மாவட்ட செயலாளர் தெரியப்படுத்தினார். அந்த 25,000 ரூபாய் கொடுத்தார். මම හිතනවා ප්‍රාදේශීය ලේකම්වරුන් ඒ 30 වෙනිදාට පෙර අවසන් කරා කියලා දැනට 77ක ප්‍රගතියක් තමයි. அதாவது எடுத்துக்கொண்ட 170% ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை காணப்படுகிறது. ඒක 30ට පෙර අවසන් කරන්න බැරි නම් අපිට අපි යන්නට පෙර ඒකට මොනවා හරි බාධා තියෙනවා නම් පැහැදිලි කරන්න. அதாவது இந்த மாதம் 30ஆம் தேதிக்கு முன்னர் அதை செலுத்த முடியாமல் இருந்தால் அது ஏதாவது இடை காரணங்கள் இருந்தால் அது தொடர்பாக நாங்கள் முயற்சி தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடுவோம். දෙවෙනි කාරණය රුපියල් 50000 උපකරණ දීමනාව. அதாவது இரண்டாவது நடவடிக்கை அந்த 50,000 ரூபாய் பொருட்களுக்கான 50,000 ரூபாய் சம்பளம். ඒ දීමනාව 92ක් केवल අවසන් කියලා කිව්වා. அந்த கொடுப்பன 192% கொடுக்கப்பட்டதாக கொடுத்து நிறைவேற்றப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார்கள். ඒ 100%ම 30 වෙනිදාට පෙර අවසන් කළ යුතු වෙනවා. அதை 100% இந்த மாதம் 30ஆம் தேதிக்கு முன்னர் கொடுத்து நிறைவேற்றப்பட வேண்டும்.